தனவஷபவந்து வணக்கம் வெல்கம் டு தமிழ் வேதம் 92 சேனல். நம்ம சேனலில் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்துட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இன்றைக்கி இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சங்கு ஒளி சார்ந்து பல்வேறு தகவல்களும் மேலும் சங்கு ஒளி சார்ந்து பல்வேறு கேள்விக்குண்டான பதில்களும் இன்னைக்கு பார்ப்போம். ஆக முதல் கேள்வியாக, ஐயா வீட்டில் சங்கு ஒளி நாதத்தை எழுப்பி வரலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக எழுப்பி வரலாம். அப்படி சங்கு ஒளி நாதத்தை வீட்டில் எழுப்புவதால் அந்த இல்லமாகப்பட்டது எந்நேரமும் ஒரு தெய்வீக அதிர்வலைகளை சூழ்ந்தே இருக்கும். மேலும் வீட்டு பூஜை அறையின் பூஜையின் பொழுது இந்த சங்கு நாதத்தை எழுப்புவதால் அந்த சங்கு நாதம் ஆகப்பட்டது அந்த வீட்டு பூஜை அறையை லட்சுமி கடாட்சமாக மாற்றி வைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு கூடுதலான தகவலும் இந்த சங்குநாதத்தை சார்ந்து இருக்கின்றது. ஆதிகால தமிழர்கள் திருமாங்கல்யம் திருமணத்திற்கு பூட்டும் பொழுதும் இந்த சங்குநாதத்தை எழுப்பித்தான் திருமாங்கல்யத்தை பூட்டி வந்தார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது ஆதி தமிழர்கள் ஆதி முன்னோர்கள் எல்லா சுபகாரியங்களுக்கும் இந்த சங்குநாதத்தை தான் பயன்படுத்தி வந்தார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அடுத்த கேள்வியாக, ஐயா இந்த சங்குநாதத்தை எந்தெந்த தெய்வங்களுக்கு பயன்படுத்தி வரலாம் என்று கேட்கக்கூடிய அடியார்கள் அனைத்து தெய்வங்களுக்கும் பயன்படுத்தி வரலாம். எல்லா சித்தர் பூஜைகளுக்கும் பயன்படுத்தி வரலாம். எல்லா காவல் தெய்வ பூஜைகளுக்கும் பயன்படுத்தி வரலாம். எல்லா குலதெய்வ பூஜைகளுக்கும் பயன்படுத்தி வரலாம். மேலும் நம்ம பார்த்தோம்னா தெய்வத்திற்கு கற்பூரம் காட்டக்கூடிய வேளையிலும் இந்த சங்குநாத ஒளியை எழுப்பி வரலாம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஆலய தெருக்கதவு திறக்கும் பொழுதும் இந்த சங்குநாதத்தை எழுப்பி வரலாம். மேலும் ஒரு கூடுதலான தகவலாக, ஆதி காலங்களில் போர் செய்யக்கூடிய அந்த போர் செய்யக்கூடிய இடத்திலும் இந்த சங்குநாதத்தை எழுப்பி வருவார்கள். ஆக அந்த சங்குநாதத்தை எழுப்பும் பொழுதே போர் வீரர்கள் அத்துணை பேருக்கும் நல்ல அதிர்வு அலைகளை பெற்று தரும் என்பதற்காகவும் போர் செய்யக்கூடிய இடத்திலும் இந்த சங்குநாதத்தை எழுப்பி வந்தார்கள். அன்பான அடியார்களே, தமிழர்களின் பண்பாட்டு இசையில் இந்த சங்குநாதமும் இருக்கின்றது. ஆக நாம் அந்த சங்குநாதத்தை பயன்படுத்தினால்தான் அந்த சங்குநாதத்தினுடைய இசை மறந்து போகாமலும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த சங்குநாதத்தினுடைய பயன்பாட்டும் அந்த சங்கு நாதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற முறையும் அடியார்களுக்கு சென்று சேரும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இதுபோல் ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம தமிழ் வேதம் 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலிகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்ட்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.